வாரிசு படத்தோட ரஞ்சிதமே பாட்டுக்கான ப்ரோமோ ரிலீஸ் ஆகி இப்போ சோசியல் மீடியால சக்க போட்டுக்கிட்டு இருக்கு. பீஸ்ட் படத்தோட அரபி குத்து பாடல் ப்ரோமோ செஞ்ச ஒரு சாதனையை கூட இப்போ இந்த ரஞ்சிதமே பாட்டு முறியடிச்சிருக்கு. சோ அது என்ன அப்படிங்கறத இந்த வீடியோல தெளிவா பார்க்கலாம். வாரிசு படத்தோட ஃபர்ஸ்ட் சிங்கிளா தளபதி பாடி இருக்க ரஞ்சிதமே அப்படிங்கிற பாட்டை நாளைக்கு ரிலீஸ் பண்ண போறாங்க. இதுக்கான ஒரு ப்ரோமோ பாத்தீங்கன்னா 30 செகண்ட்ல நேத்துக்கு ரிலீஸ் ஆச்சு. ரசிகர்கள் மத்தியில இந்த ப்ரோமோக்கு ஒரு நல்ல வரவேற்பு கிடைச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த நிலைமையில இந்த ப்ரோமோ செஞ்சிருக்க ஒரு பயங்கரமான சாதனை என்ன அப்படின்னா, யூடியூப்ல ப்ரோமோ ரிலீஸ் ஆகி 5 நிமிஷத்துல 1 லட்சம் லைக்ஸ் பாத்தீங்கன்னா கடந்திருக்கு. இதுக்கு முன்னாடி அரபி குத்து பாட்டோட ப்ரோமோ ரிலீஸ் ஆன 9 நிமிஷத்துல 1 லட்சம் லைக்ஸ் பாத்தீங்கன்னா யூடியூப்ல கடந்தது. சோ அரபி குத்து செஞ்ச சாதனைய இப்போ ரஞ்சிதமே பாட்டு பாத்தீங்கன்னா முறியடிச்சிருக்கு. இதுல இன்னொரு முக்கியமான நியூஸ் என்ன அப்படின்னா, இந்திய அளவுல அதிவேகமா 1 லட்சம் லைக்ஸ் தொட்ட ப்ரோமோ வீடியோக்கள்ல முதல் 2 இடத்துல தளபதியோட பாட்டு தான் இருக்கு. சோ தளபதியோட ரசிகர்கள் இப்போ இத கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. நாளைக்கு ஃபுல் பாட்டு ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் இந்த ரஞ்சிதமே பாட்டு இன்னும் எக்கச்சக்கமான ரெக்கார்டுகளை உடைக்கும் அப்படிங்கறதுல சந்தேகம் இல்ல. ஓகே நண்பா, இந்த மாதிரி தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.